அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம பேசிக் ஃப்ளாரல் டிசைன்ஸ் பார்க்கலாம். அது அந்த ஸ்பைரல் ஷேப் வச்சு தான் பார்க்க போகிறோம். ஸ்பைரல் ஷேப் தான் பேசிக் ஒரு ஃப்ளவர் வரைகிறதுக்கு. பேஸில் இந்த மாதிரி ஸ்பைரல் சர்க்குலர் ஷேப்பில் போட்டுட்டு ஹம்ஸ் போட்டுக்கோங்க. அப்புறம் அதுக்கு அடுத்த ஸ்டெப் வந்து டெவலப் பண்ணுறது. அதாவது அந்த பெட்டல்ஸ் வந்து நமக்கு என்ன மாதிரி பெட்டல்ஸ் நம்ம டிஃபைன் பண்ணுறோன்னு நினைக்கிறோமோ அப்படி பண்ணிக்கணும். இது வந்து சிம்பிளாக போல்ட் லுக், அதாவது பெட்டல்ஸை வந்து போல்ட் லுக்கில் காட்டியிருக்கோம் சிம்பிளாக. இது டபுள் லேயரில் காமிக்கலாம். எப்படின்னா அந்த போல்டாக நம்ம பண்ணுறோம்ல அதே 2 டைம் நம்ம பண்ணோம் அப்படின்னா அது ஒரு பேட்டர்னில் இருக்கும். நான் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பண்ணியிருக்கேன். நீங்கள் பொறுமையாக பண்ணிங்கன்னா உங்களுக்கு அழகாக டிஃபைன் ஆகி வரும். ப்ரெஷர் வந்து போல்ட்னஸ் வர்றதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, இன்னர் கார்னரில் ப்ரெஷர் கொடுக்கக்கூடாது. இன்னர் கார்னரில் கம்மி ப்ரெஷர் கொடுக்கணும். அந்த போல்டு லுக் வர்ற இடத்துல நீங்கள் ப்ரெஷர் ஜாஸ்தியாக கொடுக்கணும். அப்படின்னா தான் அந்த ஷேப் வரும். அந்த ஸ்பைரல் போட்டிருக்கோம்ல அதுக்கு நடுவில் அந்த டாட்ஸ் வச்சுக்கோங்க. அப்போ நல்லா ஃப்ளவர் லுக் நல்லாயிருக்கும். அப்புறம் அடுத்த ஷேப் அதே மாதிரி தான். ஆனால் இது வந்து போல்டு லுக் கிடையாது, சிம்பிள் இது தான். அதுக்குள்ளே அது பெட்டல்ஸோட சென்டரில் வந்து அந்த டாட்ஸ் வைக்கும்போது அது ஒரு வெரைட்டி லுக் கொடுக்கும். அப்புறம் அடுத்தது இந்த மாதிரி டிவைட் பண்ணி நீங்கள் வரையும் போது உங்களுக்கு செக்ஷன் ஈஸியாக பிரிக்கலாம். நான் வரைஞ்சல 4 ஃபஸ்ட்டு ஆப்போசிட்டில் பெட்டல்ஸ் வரைஞ்சிட்டு அதுக்கப்புறம் இருக்க இடத்த நீங்கள் ஃபில் பண்ணிங்க அப்படின்னா ஈஸியாக முடியும். ஃப்ளவர் ஷேப்பும் நீட்டாக வரும். இதுவும் அந்த மாதிரி தான். அது சிம்பிளாக இருந்ததில் இதில் டபுள் பெட்டல்ஸ் போட்டிருக்கோம். அதுக்கப்புறமா இது வந்து ஸ்பைரல் லுக் வந்து அந்த ஷேப்லேயே கம்ப்ளீட்டாக வர்ற மாதிரி ஃபுல் ஃப்ளவருமே வந்து ஸ்பைரல் லுக்காக இருக்கும் பார்க்குறதுக்கு. அந்த நடுவில் பண்ணிங்கள்ல அதே இதை வெளிப்பக்கமாக நீங்கள் பண்ணுவீங்க ஃபுல்லாக பெட்டல்ஸ் மாதிரி. ரொம்ப அவசரப்படாமல் நிதானமாக பொறுமையாக வரைஞ்சிங்கன்னா உங்களுக்கு அந்த ஷேப் ஆப்டாக கிடைக்கும். இந்த இடத்துல அது குட்டி குட்டி ஸ்பைரலாக போட்டு நீங்கள் பண்ணிங்கன்னா ஒரு ஃபுல் ஃப்ளவர் லுக் வரும் உங்களுக்கு. பொறுமையாக பண்ணுங்கள், அவசரப்படாமல். நான் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பண்ணுறதுனால, அதுவும் இல்லாமல் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எனக்கு ஸ்டாக் ஆகிற ஹெனா அந்த பேஸ்ட் தான் நான் யூஸ் பண்ணுறேன். அதனால எனக்கு கொஞ்சம் ஸ்டக் ஆகும். ஃப்ரெஷ்ஷுனால் அப்படி இருக்காது. ஸோ நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரெஷ் கோனில் ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லா ஸ்மூத்தாக வரும். இதெல்லாம் ஒரு 3 months ஓல்டான பழசானது அப்படி நான் யூஸ் பண்ணுறேன். ஏன்னா வேஸ்ட் பண்ணக்கூடாதுல்ல, அதனால். ஓகே, இது வந்து எப்படின்னா நார்மலாக ஒரு லீஃபோட ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்கும் அது மாதிரி பெட்டல்ஸ் போடுறது. இது நான் என்ன பண்ணியிருக்கேன்னா டாட்ஸாக வைக்காமல் லைட்டாக அதுக்கு ஒரு டெய்ல் வச்சுருக்கேன். டாட் வச்சு ஒரு டெய்ல் மாதிரி இழுத்து விட்டிங்கன்னா இந்த ஷேப்பில் வரும். அதுக்கு அடுத்த ஷேப் வந்து சாதாரணமான இந்த பேசிக் ஃப்ளவர் பெட்டல்ஸ் போட்டுட்டு அதுக்கு வெளியில் இந்த லீஃப் பெட்டல்ஸ் போடணும், லீஃப் ஷேப்பில் இருக்கிறது. இது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஃப்ளாரல் லுக் கொடுக்கும். இது கொஞ்சம் இந்த மாதிரி ஃப்ளவர் வந்து கொஞ்சம் அதிகமாக ஸ்பேஸை கவர் பண்ணணும். ஸோ டிசைன்ஸ் நல்லா வைடாக தெரியும். இதுக்கும் அப்படி தான். இந்த ஷேடு வந்து நான் சும்மா பண்ணுறேன். ஆக்சுவலாக நீங்கள் என்ன பண்ணணுன்னா அந்த லீஃபோட ஷேப் எப்படி இருக்கோ அதே மாதிரி ஷேட் நீங்கள் பண்ணிங்கன்னா பார்க்க அழகாக இருக்கும். ஃபைனலாக உள்ளது வந்து அதே மாதிரி ஸ்பைரல்ஸ் போட்டு ஹம்ஸ் போட்டுக்கோங்க. ஹம்ஸ் முடிஞ்சதும் இந்த
பெட்டல்ஸ் வந்து டிவைடடாக இருக்கணும். நடுவில் வந்து ஷார்ப்பாக லீஃப் மாதிரி வராமல் நடுவில் ஒரு பிரேக் இருக்கணும். அந்த மாதிரி ஷேப் இது. இதே இதிலே வந்து டபுளாகவும் நம்ம கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி டிவைட் பண்ணி நீங்கள் ஆர்ம்ஸ் வரைஞ்சிங்கன்னா நீட்டாக வரும். அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. தெரியுதா? 4 பக்கமும் நான் பிரிச்சுட்டேன் அப்படின்னா சென்டர் வந்து நமக்கு கரெக்டாக டிவைட் ஆகி வரும். அந்த ஃப்ளவர் வந்து கிளம்ஸியாக அசிங்கமாக இருக்காது, நீட்டாக இருக்கும். இப்போ இதிலே வந்து நான் லீஃப் ஷேப் போட்டிருக்கேன். நீங்கள் லீஃப் ஷேப் வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதே ஃபஸ்ட்டு வரைஞ்சிங்கல்ல அதே மாதிரி பெட்டல்ஸு அதுக்கு மேலே வரைஞ்சி நீங்கள் டிஃபைன் பண்ணலாம். அது ஒரு நிறையா இருக்குது வெரைட்டிஸ். நம்ம அடுத்த இதில் பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.